ஹிந்து தமிழ் திசை நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, நம்ம கண்டிப்பாக பேன் பண்ணக்கூடிய உணவுகள், ஆனால் அப்படியும் நம்ம நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். அதோடைய விளைவுகள் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம லாஸ்ட் வீடியோவில் இந்த டிரான்ஸ்ஃபேட் அப்படின்றத பற்றி பார்த்தோம்ல, அது முக்கியமாக குழந்தைங்களுக்கு எந்த விதத்தில் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு ரிசர்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் குழந்தைங்க அதிகமாக இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபேட் சாப்பிட்டது மூலயமா அந்த ரிசர்ச்சோடைய அவுட்கம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, கொக்னேட்டிவ் ஃபங்க்ஷன், அவங்களுடைய ஞாபகத்திறன் அஃபெக்ட் ஆகும், லேர்னிங் கெப்பாசிட்டி அஃபெக்ட் ஆகும், அவங்களுடைய மெமரி, அவங்களுடைய ஃபோக்கஸ் இது கண்டிப்பாக டிவியேட் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த டிரான்ஸ்ஃபேட் அதிகமாக எடுத்துக்கிறது மூலயமா அவங்களுடைய இன்டெலெக்சுவல் லெவல் கூட குறையறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ இது மூலயமா அவங்களுக்கு பாடி இன்னும் லேசி ஆகுது, பிஹேவியர் சேஞ்சஸும் அதிகமாக இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமாகவே இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சில ஸ்டடீஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு அதிகமாக இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபேட்டை நம்ம கொடுக்கறது மூலயமா ஈவன் அவங்களுடைய க்ரோத்தையும் அஃபெக்ட் பண்ணுது, அவங்களுடைய டெவலப்மெண்ட்டையும் அஃபெக்ட் பண்ணுது. இது எத்தனை பேரண்ட்ஸுக்கு புரியுதுன்னு தெரியல. ஆக்சுவலாக நீங்கள் கொடுக்கறது உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கிடையாது, விஷத்தை தான் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்போது எந்தெந்த உணவுகளை நம்ம தவிர்க்கணும் அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டில் இந்த பீஸா, பர்கர், அந்த ரொட்டீஸ் இதெல்லாம் ஒரு சைடில் இருந்தாலும், அதே நேரத்தில் பிஸ்கெட்ஸ் அண்ட் ரோல்ஸ் எல்லாம் கூட அதிகமான ஆபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உணவுகளாகவே இருக்குது. இது கூட பார்த்திங்கனாக்கா நமக்கு இந்த டிரான்ஸ்ஃபேட்டாக இருக்கக்கூடியது, இந்த சிப்ஸ் வெரைட்டிஸாக நமக்கு பேக்கெட்டில் இருக்கக்கூடியதில் அந்த சிப்ஸோடைய கிறிஸ்பினஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கூட they are adding some chemicals. அதில் கார்சினோஜெனிக் எஃபெக்ட்ஸ் இருக்கக்கூடியதாக இருக்குது. எல்லாத்துலேயும் அடல்ட்ரேஷன் தான் மேடம், இது மட்டும் என்ன பெருசா அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக எல்லாத்துலேயும் அடல்ட்ரேஷன் இருக்குங்க. ஆனால் அந்த காலத்தில் இது ஜெனட்டிக்காக வரதா இருந்தாலும் நம்மளுடைய உணவு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. நிறைய பழங்கள் சாப்பிட்டோம், வீட்லேயே செஞ்ச சத்து மாவு உருண்டை எடுத்துக்கிட்டோம், நம்ம வீட்லேயே பஜ்ஜி போண்டாலாம் சுட்டு சாப்பிட்டோம். ஆனால் இப்போது நம்ம எல்லாத்தையும் நம்ம வெளியில் ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட, இட்லி சுடணும்னா கூட நம்ம அந்த மாவு பாக்கெட்டை வெளியில் வாங்குற அளவுக்கு நம்மளுடைய லேசினஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால குழந்தைங்களுக்கு அதிகமாக நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸை தயார் பண்ணுறதுக்கு பதிலாக ரெடிமேடாக பேக்கெட்டில் இருக்கக்கூடியதை நம்ம எப்போ யூஸ் பண்ண ஆரம்பித்தோமோ, நம்மளுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை நம்மளே டேமேஜ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது கேட்டகரி, ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஃபேட்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். அந்த டிரான்ஸ்ஃபேட்டில் இந்த மாதிரி உணவுகள் எல்லாமே அதில் வரக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இதில் பார்த்திங்கனாக்கா இந்த டிரான்ஸ்ஃபேட் நம்மளுடைய வயிறு பகுதியில் தங்கிறது மூலயமா இது நம்மளுக்கு ஒபேசிட்டி, விசரல் ஆர்கன்ஸ்லேயும் நமக்கு, அதாவது இந்த சென்ட்ரல் ஒபேசிட்டின்னு சொல்லுவாங்க, பானை மாதிரி ஆப்பிள் ஷேப்பில் இருக்கக்கூடியது. ஸோ அப்போ அந்த மாதிரி உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கும் விசரல் ஆர்கன்ஸில் எல்லாமே கொழுப்பு தங்கி நம்மளுடைய கட்டோடைய ஹெல்த்தையும் அஃபெக்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு காரணமாகவே இருக்குது. ரெண்டாவது உணவு பேன் பண்ண வேண்டியது, ஆனால் ஸ்டில் இது நம்ம மார்க்கெட்டில் இருக்குது. நம்ம எப்படி அதை பார்த்து நம்ம அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா, டைஸ், சிந்தட்டிக் டைஸுங்க. இது ஏன் நான் முக்கியமாக சொல்கிறேன்னா, ஒவ்வொரு குழந்தையோடைய ஃபஸ்ட்டு பர்த்டே, செகண்ட் பர்த்டே, இல்லை எத்தனை வருஷம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதா இருந்தாலும் இப்போல்லாம் நம்ம நிறைய அந்த கேக்ஸை ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இதில் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த கலர்ஸை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அட்ராக்ஷனுக்காக ஒரு கார் ஷேப்பில் கொண்டு வர்றது, ஒரு வீடு மாதிரி கொண்டு வர்றது, ஒரு டாய் மாதிரி கொண்டு வர்றது. ஸோ அப்போது அந்த கலரை கொடுக்கும் போது ஒரு அட்ராக்ஷன், எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் அந்த கேக்கோடைய என்ன சொல்கிறது, அதோடைய பிக்சரைசேஷன் அதிகமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோமே தவிர, ஆனால் அதில் என்ன கலரிங் டைஸ் யூஸ் பண்ணுறாங்கன்றது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. இந்த டைஸில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ரெட் 40, எல்லோ 5 அப்படின்ற மாதிரியெல்லாம் நல்லா பஞ்சிங்கான ஆரேஞ்ச் கலரில் இருக்கிறது, ப்ளூ கலரில் இருக்கிறது. ஈவன் நீங்கள் அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு கையை கழுவினா கூட நம்ம கையிலலாம் அந்த கலர் அப்படியே நிற்கும். ஸோ அந்தளவுக்கு அந்த கலர் டைஸ் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பல நாடுகளில் பேன் பண்ணக்கூடிய இந்த டைஸை இந்தியாவில் இன்னும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி அதிகமாக டைஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம நினைப்போம், என்றைக்கோ ஒரு நாள் பர்த்டேக்காக தானே கொடுக்குறோம், அது எப்படி குழந்தையோடைய ஹெல்த் அஃபெக்ட் பண்ணும், நம்மளுடைய ஹெல்த் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நம்ம இப்போது ரெகுலராக சாப்பிடக்கூடிய பேஸ்ட்ரீஸில் எல்லாத்துலேயுமே, இல்லை பேக்கரி ஐட்டம்ஸில் எல்லாத்துலேயுமே இதை ரொம்ப காமனாக யூசேஜுக்கு கொண்டு
கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் அப்போ அந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ் ரெடி பண்ணுறவங்களா இருக்கீங்க, இல்லை கேக் தயார் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு நான் சொல்லக்கூடிய இந்த கோடில் இருக்க சிந்தட்டிக் டைஸை அவாய்ட் பண்ணுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, E102, 129, E129, E109 இந்த டைஸை நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதில் டார்டாரின் அப்படின்ற கெமிக்கல்ஸ் வந்து இருக்குது. இது வந்து கார்சினோஜெனிக் ஏஜென்ட்டாக ஆக்ட் ஆகுது. இதில் இருக்கக்கூடிய காம்பவுண்ட்ஸ் கண்டிப்பாக பெரிய பெரிய பிரச்சனைகளை குழந்தைங்களுக்கு கொண்டு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களுடைய சர்மம் வந்து அதிகமாக பாதிப்பு ஏற்படுது. கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஒரு 1 வீக்கில் ஒரு 4-5 குழந்தைய இதே கம்ப்ளைண்ட்லேயே பார்த்துருப்பேன். அவனோட வயசு மேக்ஸிமம் 1 வயசு இல்லை 1.5 வயசு 2 வயசு தான் இருக்கும். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு அட்ரிகேரியா அப்படின்ற சர்ம பிரச்சனையை அதிகமாகவே பார்க்குறோம். இது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த டைஸோடைய எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு அட்ரிகேரியா, அதாவது அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸை ஏற்படுத்தலாம், கேன்சரை காஸ் பண்ணலாம். இன்னும் அவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி, அதாவது நுரையீரல் சம்பந்தமான அலர்ஜிகளை அதிகமாக்கி வீசிங் தொந்தரவை ஏற்படுத்தலாம். இந்த டைஸ் சில நேரத்தில் நமக்கு டைஜஸ்ட் ஆகாமல் நம்மளுடைய கட்டோடைய ஹெல்த்தையும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு காரணமாகவே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி சிந்தட்டிக் டைஸை அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கேக் தயார் பண்ணுறவங்களா இருக்கீங்கன்னா இந்த நம்பர் கோடிங்கில் இருக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். 3வது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹை ஃப்ருக்டோஸ் கார்ன் சிரப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் நீங்கள் இந்த மாதிரி சில நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய உணவு விஷயங்கள், மஞ்சூரியன்லாம் செய்கிறோம், ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் செய்கிறோம். இது நம்ம வீட்லேயே செய்கிறதா இருந்தால் கூட நீங்கள் வாங்கக்கூடிய அந்த கார்ன் சிரப்பில் ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப்புன்னு இருந்தால் தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ரக்டோஸ் அப்படின்றது இது நமக்கு குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும்போது நமக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜி, நமக்கு வந்து அந்த சுகர், இட்ஸ் நத்திங் பட் த சுகர். ஆனால் இதில் ஹை ஃப்ரக்டோஸாக இருக்குது அப்படின்னா இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகமாக்குது. சீக்கிரமாக டயபெட்டிக் ஆகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது நம்மளுடைய கட்டுன்னு சொல்லக்கூடிய ஜீரண மண்டலத்தில் அந்த நல்ல பாக்டீரியாஸை அழித்து நமக்கு அந்த மைக்ரோபியமோடைய அந்த கம்ப்ளீட் ஹெல்த்தையே டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப். எந்தெந்த உணவுகள்லாம் நமக்கு இந்த ஹை ஃப்ரக்டோஸ் இருக்கும் அதர் தேன் கார்ன் சிரப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த கேண்டீஸ் எல்லாம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த கேண்டி சாப்பிட்டாலும் அது வந்து கலர் கலராக இருக்குது, அந்த மிட்டாயெல்லாம் தொடும் போது கையில் வந்து அந்த நிறம் வந்து கையில் படுது அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு ஹை ஃப்ரக்டோஸ் இருக்குது. அதே நேரத்தில் இந்த இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து இப்போது பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் நமக்கு மொஜிட்டோ கிடைக்கும், ரெட் கலரில் பஞ்ச் ட்ரிங்க் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நம்மளை அட்ராக்டிவாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ்லேயும் ஆடட் சுகர்ஸ் இருக்குது, ப்ராசஸ்டு சிரப்ஸ் இருக்குது. ஸோ இதுலேயும் ஹை ஃப்ரக்டோஸ் இருக்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்கும், இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஒரு கிளுகிறுப்பை கொடுக்கும். ஆனால் இது நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை கம்ப்ளீட்டாக டேமேஜ் பண்ணி தொடர்ந்து அஜீரண தொந்தரவை கொடுக்கும். இது நம்மளுடைய லிவரை கண்டிப்பாக டேமேஜ் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி உணவுகளை கண்டிப்பாக பேன் பண்ணணும். அந்த உணவுகள் நீங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல இந்த லேபிளிங்கில் இருந்துச்சுன்னா அந்த ப்ராடக்ட்ஸை தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.